ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மோலி கிச்சன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்கிறது அப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்காக ஒரு கப்பு ரவா, ரோஸ்டட் ரவாவோ கடையில் வாங்கினா எந்த ரவா கூட இருக்கலாம். அந்த ரவா மிக்சியோட அந்த சின்ன கப்பில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையில்லை. இது கொஞ்சம் மிளகாத்தூள், சால்ட், இது மட்டும் போதும். இப்போ நான் இது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அந்த ரவா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு தட்டில் போட்டுட்டோம் பாருங்கள். இவ்வளோ தான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் காரம் நிறைய வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு வரும். தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் போதும், நிறைய வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பிசையணும் அளவுக்கு பிசையணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதாவது வெஜிடபிள் ஆயில், எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் ஊற்றி நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்காக பிசைறது. இது போதும். ஒரு 1/2 டீஸ்பூன் தான் ஊற்றிருக்கோம். பார்ப்போம். ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இப்போ அந்த மாவு 2 போலாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துருக்கும் பாருங்கள். இது நம்ம சப்பாத்திக்கு தேய்ச்சி கல் இந்த கிச்சன் டாப்பிலே போட்டிருக்கும் பாருங்கள். கொஞ்சம் மைதா பிசைஞ்சிட்டு இது வச்சு சப்பாத்திக்கு பருத்தின மாதிரி நல்லா சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ நல்லா தின்னாக போட்டுட்டோம் பாருங்கள். சப்பாத்தி மாதிரி போட்டோம். இப்போ இதை மாதிரி ஏதாவது ஒரு ஷேப்பு, இல்லை டைமண்ட் மாதிரி இப்படி கோடு போட்டு கத்தி வச்சு கட் பண்ணலாம். இல்லை இதை மாதிரி நான் இதை மாதிரி பட்டன் மாதிரி செய்ய போகிறேன். பிள்ளைங்களெல்லாம் நல்லா அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடு. அதுக்கு தான் அந்த பட்டன் மாதிரி போடுவோம். இல்லை டைமண்ட் மாதிரி போடலாம். அப்புறம் ஹார்ட் ஷேப் இருந்தால் அது வச்சு போடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மோலி கிச்சன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்கிறது அப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்காக ஒரு கப்பு ரவா, ரோஸ்டட் ரவாவோ கடையில் வாங்கினா எந்த ரவா கூட இருக்கலாம். அந்த ரவா மிக்சியோட அந்த சின்ன கப்பில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையில்லை. இது கொஞ்சம் மிளகாத்தூள், சால்ட், இது மட்டும் போதும். இப்போ நான் இது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அந்த ரவா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு தட்டில் போட்டுட்டோம் பாருங்கள். இவ்வளோ தான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் காரம் நிறைய வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு வரும். தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் போதும், நிறைய வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பிசையணும் அளவுக்கு பிசையணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதாவது வெஜிடபிள் ஆயில், எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் ஊற்றி நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்காக பிசைறது. இது போதும். ஒரு 1/2 டீஸ்பூன் தான் ஊற்றிருக்கோம். பார்ப்போம். ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இப்போ அந்த மாவு 2 போலாக உருட்டி எடுத்துகிட்டு வந்துருக்கும் பாருங்கள். இது நம்ம சப்பாத்திக்கு தேய்ச்சி
கல் இந்த கிச்சன் டாப்பிலே போட்டிருக்கும் பாருங்கள். கொஞ்சம் மைதா பிசைஞ்சிட்டு இது வச்சு சப்பாத்திக்கு பருத்தின மாதிரி நல்லா சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து நல்லா தின்னாக போட்டுட்டோம் பாருங்கள். சப்பாத்தி மாதிரி போட்டோம். இப்போ இதை மாதிரி ஏதாவது ஒரு ஷேப்பு இல்லை டைமண்ட் மாதிரி இப்படி கோடு போட்டு கத்தி வச்சு கட் பண்ணலாம். இல்லை வந்து இதை மாதிரி நான் வந்து இதை மாதிரி பட்டன் மாதிரி செய்ய போகிறேன். பிள்ளைங்களெல்லாம் வந்து நல்லா அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தேடு. அதுக்கு தான் அந்த பட்டன் மாதிரி போடுவோம், இல்லை டைமண்ட் மாதிரி போடலாம். அப்புறம் ஹார்ட் ஷேப் இருந்தால் அது வச்சு போடலாம். நீங்கள் அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். போட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், ஒன்று பார்த்து டைமண்ட் மாதிரி போட்டு வச்சுருக்கோம், இன்னொன்று வந்து இதை மாதிரி போட்டு வச்சுருக்கோம். ரெண்டுத்தையும் நான் போட்டு உங்களுக்கு எண்ணெயில் போட்டு எண்ணெய் அடுப்பில் காயுது பாருங்கள். எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா கொதி வந்ததும் ஃபஸ்ட்டு இந்த சர்க்கிள் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட அந்த டைமண்ட் போடுவோம். எப்படி இருப்போம் அப்போ நல்லா உப்பு இருக்கணும், சால்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மாவில் போட்டு எல்லோரும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரே பொழுது போகாமல் இருக்கும். அப்போ இதெல்லாம் செய்யலாம் அழகாக உட்காந்து. ஒன்று போட்டு பார்ப்போம். எண்ணெய் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒன்றா எல்லாமே எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து டைமண்ட் சொல்லுவாங்கல்ல, டைமண்ட் கட்டிங் சொல்லுவாங்க. இது வந்து சர்க்கிளாக போட்டிருக்கிறதுனால அதுக்கு என்ன பேர் போடணும்னு தெரியல. இது முடிச்சுட்டு டைமண்ட் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரவா இல்லைங்களா, அதனால் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இதெல்லாம் வீட்டில் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த பிள்ளைங்க கூட செய்யலாம். இதெல்லாம் பிகினர்ஸுக்காக நான் காமிக்கிறது. இப்போ வந்து குக்கிங் புதுசாக கற்றுக்கின பிள்ளைங்க எல்லாமே நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். சும்மா வீட்டில் இருந்து நேரம் வீணாக்கிறதோட இதை மாதிரிலாம் செய்தனா உங்களுக்கு வந்து ஒரு அந்த குக்கிங் ஒரு பேஷன் வந்துடும் உங்களுக்கு. நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. மிச்சம் இருக்கின்ற டைமண்டு எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், ஃபுல்லாக போட்டு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸில் வந்து நல்ல கரமுறைன்னு டைமண்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching this video. Thank you, friends.